தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து நீங்கள் 1+ மந்த் பேபிஸ்லேருந்து கொடுத்துக்கலாம். இது ஒரு கோல்ட், காஃப் எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு மெடிசன். நல்லா ரன்னிங் வாட்டரில் தூதுவளை இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ரசத்துக்கு தேவையான புளி அண்ட் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பவும் போல் ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி ஜீரகம், மிளகு, அப்புறம் பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த இலையும் போட்டு நல்லா ஒரு கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்காக எண்ணெயில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சாந்து, 2 பீஸ் வரமிளகா அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கிட்டு, அப்புறம் ஒரு 3 தக்காளி, உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோ தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா கிரைண்ட் பண்ணி அதையும் நல்லா ஊற்றிக்கோங்க அதில். அப்புறம் புளித்தண்ணி லாஸ்ட்டில் புளித்தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு அதை வந்து லைட்டாக கொதி வரணும், அவ்வளோதான். அந்த லைட்டாக கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி.